கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே நடைபெற்ற திமுக சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு டோக்கன் கொடுத்து அழைத்து வரப்பட்டவர்கள் கூட்டம் முடிந்ததும் டோக்கனுக்கு பணம் வாங்க முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட வீடியோ வெளியாகியிருக்கிறது. டெய்லி பேசிக்கலாமா இல்ல மாசத்துக்கு பேசிக்கலாமா? என்னடா பேசிக்கிறது? துட்டுங்க பணம் இல்லாம ஓட்டு வாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அடுத்த பெருமங்கலம் கிராமத்தில் நேற்று மாலை திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு பணப்பட்டுவாடா செய்யப்பட்டது. இந்த பணப்பட்டுவாடாவை ஊராட்சி மன்ற தலைவர் வேலு செய்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு ஒரு மூதாட்டி, எனக்கெல்லாம் காசு கொடுக்கலன்னா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் என கூறியுள்ளார். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கிறார். எனவே அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், பெருங்கனவோடு நிற்கிற இந்த பிள்ளைகள், எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு உதயசூரிய சின்னத்தில் விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்த